ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். புத்தாண்டுனாலே எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டத்தில் இனிப்பு கூட சேர்ந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான பாயசம் ரெசிபி, கேரமல் பாயசம். இதை செய்கிறது ரொம்பவே சிம்பிள், ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். சரி வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். If you like my video, give a big thumbs up and don't forget to click on the bell icon. முதல்ல நம்ம 1/4 கப் போல் பாஸ்மதி ரைஸை எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பாஸ்மதிக்கு பதிலாக ரா ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணதும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆனதும் தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு துணியில் நம்ம இதை ட்ரை பண்ணிக்கலாம். இதை நம்ம ரொம்ப நேரம் காய வைக்க போகிறதில்ல, ஜஸ்ட் அதோட மாய்ஸ்சர் ரிமூவ் ஆனால் போதும். ஸோ ஒரு 10-15 நிமிஷம் அதை நம்ம ட்ரை பண்ணால் போதும். 10 நிமிஷம் ஆனதும் ஸோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அரிசியில் எந்த ஒரு ஈரத்தன்மை இல்லாமல் ட்ரையாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கோர்ஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து கேரமல் செய்கிறதுக்கு நல்ல ஒரு கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். ஸோ நான் 1 லிட்டர் பால் சேர்க்குறதுனால 1 ஃபுல் கப் அளவு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகரை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி சர்க்கரை மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ ஒரு 5-8 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சர்க்கரை அப்படியே மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். பட் இருந்தாலும் நமக்கு இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகலை. ஸோ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். பட் இருந்தாலும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் இன்னும் நம்ம அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த டார்க் ப்ரௌன் கலர் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கேரமல் கலர் இன்னும் டார்க்காகவும் திக்காகவும் ஆயிருக்கு. ஸோ இதுதான் நம்மளோட எக்ஸாக்ட் கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ஸோ பால் ஆட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கேரமல் அப்படியே கட்டி ஆகிடும். பட் நீங்கள் பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி கட்டி கட்டியாக தான் ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அது அப்படியே கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த கட்டியுமே இல்லாமல் கேரமல் பாருங்கள் எப்படி கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகிடுச்சுன்னு. ஸோ இப்போ பால் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ கொதித்து கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ரைஸை நம்ம ஆட் பண்ணலாம். பால் நல்லா கொதித்ததும் இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. விசில் எதுவும் விட வேண்டாம், ஜஸ்ட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஸோ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி ஊற வச்ச ரைஸுன்றதுனால அது சீக்கிரம் குக் ஆகிடும். கேரமல் பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ ரைஸும் நல்லா குக் ஆகிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை திக் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட்டு கார்னிஷிங்காக நான் திராட்சையும் முந்திரியும் வறுத்து ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் அப்படியே அதை சர்வ் பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் குக்கரில் தான் செய்யணுன்றது கிடையாது. எந்த ஹெவி பாட்டம் பேனாக இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு கீழே அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி நல்ல கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கேரமல் பாயசம் சுவையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ எவ்வளோ ஈஸியாக இந்த கேரமல் பாயசத்தை செஞ்சிட்டோம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த கேரமலோட ஃப்ளேவர்னால் பாயசம் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுவாங்க. இந்த பாயசத்தை நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லைனா ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இந்த வித்தியாசமான டேஸ்டியான கேரமல் பால் பாயாசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள்.
எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அத்தனை கனவுகளும் நிறைவேற மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for watching. Like, share and subscribe. Follow us on YouTube, Facebook and Instagram.